இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங் wobble மாடல். இது டாப் லோடு மிஷின். இதில் பார்த்தீங்கன்னா எலி பாருங்கள் உள்ளே புகுந்து வெள்ளையான்ருச்சு. இது டாப்பில் தான் வந்து போர்டு இருக்குங்க. இந்த போர்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டேமேஜிங்க. ஃபுல்லாக பீஸ் ஆகிக்கிடுச்சிங்க. ஃபுல்லாக போர்டை இதை தான் ரெடி பண்ணி நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் நேயர்களே, இந்த வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா சாம்சங் டாப் லோடு. பார்த்தீங்கன்னா ஒயரிங் பார்த்தீங்கன்னா எலி ரொம்ப கடிச்சு பிடிச்சி, அதைத்தான் நம்ம வந்து இதில் ரெடி பண்ணி போட போகிறோம். அதான் ஃபுல் ஒர்க்கு. இந்த வீடியோ பாருங்கள்.